வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா 2003க்கு அப்புறமா கொலராடோவில் அடித்த ஸ்னோ ஸ்டார்ம் பற்றின வீடியோ தான். இது வந்து நான் கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணேன் எங்கள் பேட்டியோலேருந்து. பயங்கர காற்று. ஆக்சுவலாக 2 நாள் ஸ்னோன்னு சொன்னாங்க. பட் அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியானனால ஜஸ்ட் 1 டே தான் அடிச்சுது. அதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 ஃபீட் அளவுக்கு ஸ்னோ வந்துடுச்சு. இதை நான் வீட்டிலேருந்தே உள்ளே எடுத்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது நம்ம டோர் ஆண்ட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் ஆண்ட தரைக்கும் அந்த ஸ்னோவோடைய ஹைட்டும் பாருங்கள், கிட்டத்தட்ட நம்மளுடைய நீ லெவலுக்கு இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஸ்டார்ம் முடிஞ்சதுக்கப்புறமா நானும் பாப்பாவும் பண்ண ஃபன் அட்ராசிட்டி தான் ஸ்னோவில். இது எல்லாமே வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்குள்ளே தான், ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தான், வெளியே எங்கேயும் இல்லை. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.